கருடன் அவருக்கு முன்னாடி வந்து நிக்கிறாரு. நின்னதும் பகவான் வராரு, வந்து யானைக்கு காட்சி கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் என்ன எதனா நினைப்பு இருக்கா உங்களுக்கு பகவானோட நாமத்தை பத்தி? இதே மாதிரி சொல்லி மாதாஜி எங்க குரூப்ல ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம் மாதாஜி. ஹரிநாமம் உச்சரிப்பதன் நன்மைகள் படிக்கட்டுங்க மாதாஜி? படிங்க மாதாஜி, படிங்க படிங்க, பரவாயில்ல படிங்க, நல்லதுதான், படிங்க. ஓகே. ஹரிநாமம் உச்சரிப்பதன் நன்மைகள். கலியுகத்தில் ஆன்மீக ரட்சிப்பின் ஒரே வழி ராமநாம உச்சரிப்பு மட்டுமே. கிருஷ்ண கீர்த்தனம் உச்சரிப்பதால் வேறு எந்த நடவடிக்கையும் பயன் தராது. ஹரிநாமமே மிகவும் உயர்ந்தது. பகவான் ஹரியின் நாமம் உச்சரிப்பதால் அனைத்து பாவங்களும் அழிக்கப்படும். புனித ஹரியின் நாமத்தை உச்சரிப்பதால் மதச்சடங்குகள் முக்கியமற்றவை. பகவான் ஹரியின் நாமத்தை உச்சரிப்பவர்கள் வைகுண்டத்தை அடைகின்றார்கள். ஹரிநாமம் ஜபிப்பது கடந்த கால பாவங்களையும் நிகழ்கால பாவங்களையும் இன்னும் பலனளிக்காத எதிர்காலத்தில் செய்யக்கூடிய பாவங்களையும் நீக்குகின்றது. பகவான் ஹரியின் புனித நாமம் அனைத்து நோய்களையும் குணப்படுத்துகின்றது. பகவான் ஹரியின் புனித நாமம் மிகப்பெரிய பாவிகளையும் மிகவும் மகிமையான புனிதர்களாக மாற்றுகின்றது. நாராயணனின் இந்த புனித நாமத்தை உச்சரிப்பதால் பயம் மற்றும் தண்டனைகள் விலகும். கடவுள் ஹரியின் நாமத்தை நம்பிக்கையுடன் உச்சரிப்பது கலியுகத்தின் பாதகமான தீமைகளை எதிர்க்கின்றது. பகவான் ஹரியின் திருநாமத்தை உச்சரிப்பது 4 வேதங்களை உச்சரிப்பதை விட மேலானது. ஹரிநாமம் பகவான் விஷ்ணு மற்றும் ராமரின் புனித நாமங்களை விட அதிக பலனை கொடுக்கக்கூடியது. பகவான் ஹரியின் புனித நாமத்தை உச்சரிப்பது எந்த ஒரு யாத்திரையையும் விட சிறந்தது. பகவான் ஹரியின் புனித நாமத்தை ஜபிப்பது அனைத்து புண்ணிய செயல்களை காட்டிலும் சிறந்தது. பகவான் ஹரியின் புனித நாமத்தை உச்சரிப்பது சாங்கிய மற்றும் அஷ்டாங்க யோகத்தை செய்வதை காட்டிலும் சிறந்தது. பகவான் கிருஷ்ணரின் நாமமும் கிருஷ்ணரும் வேறல்ல, இரண்டுமே சமம். ராதே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி, நல்லா அழகா படிச்சீங்க. பாத்தீங்களா ஹரிநாமத்தினால என்ன பலன்னு எவ்வளவு அருமையா மாதாஜி சொன்னாங்க. ஹரே கிருஷ்ணா. இது சோடசக கலி கல்மச நாசனம். இந்த கலியுகத்துல பாவங்கள் கழியறதுக்கு பகவானுடைய ஹரிநாமமே மேன்மையானது. பிரகலாத் மகாராஜா சொன்னாரு, பகவான் அவருக்காகவே வந்து காட்சி கொடுத்தார், பக்தனுக்காகவே ஒரு அவதாரம் கொடுத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன், நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு லெவல் 3 கிளாஸ்க்கு ஸ்ரீ ஈஸ்வரபனிஷத்துக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். பிரணத்தி பண்ணி நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜய உதிரயே. நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिति नामिनि. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. 15வது மந்திரம் இன்னைக்கு நாம பார்க்கிறோம். தெரியுதா? தெரியுது பிரபு. ஓகே, வாசிக்கிறீங்களா யாராவது? வாசிக்கிறேன் மாதாஜி. हिरण्मयेन पात्रेण सत् यस्याभिहितं मुहं तत्त्वं பூஷன் அபாவ்ருணு சத்ய தர்மாய திருஷ்டியே. இரண்மயேனே தங்கமயமான பாத்திரேன. ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு நிமிஷம்.
எல்லாருமே கூட வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? மந்திரம் தெரியுது இல்லையா? எல்லாருமே கூட வாசிங்க. ஹிரண்மயேன பாத்ரேன சத்யஸ்யாபி ஹிதம் முகம் தத்வம் பூஷன் அபாவ்ருணு தர்மாய திருஷ்டயே. இப்ப வாசிங்க பத்தாஜி, டிரான்ஸ்லேஷன் வாசிங்க. இரண்மயேன தங்கமயமான, பாத்திரேன பிரகாசமான திரையினால், சத்யஸ்ய பரமசத்தியத்தின், அபிஹிதம் மூடப்பட்டிருக்கிறது, முகம் முகம், தத் அந்த திரையினை, ஸ்வம் தாங்கள், பூஷன் நிலை பெறச் செய்பவரே, அபாவ்ருணு தயவு செய்து விளக்குங்கள், சத்திய புனிதமான, தர்மாய பக்தனுக்கு, திருஷ்டியே பார்ப்பதற்கு, எம்பெருமானே எல்லா உயிரினங்களையும் நிலை பெறச் செய்பவரே, உமது உண்மையான முகம் உமது பிரகாசமான ஒளியால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த திரையினை விலக்கி உமது தூய பக்தனுக்கு தங்களின் தரிசனத்தை வழங்குங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நேற்றைய மந்திரம் 14வது மந்திரத்துல நம்ம என்ன பார்த்தோம்? இறைவனுடைய நாம ரூப குண லீலைகள் எல்லாமே தற்காலிகமான பௌதிக சிருஷ்டி, அவன் தற்காலிகமான தேவர்கள் மனிதர் அனைத்தையுமே சிருஷ்டி பண்ணினவர் பகவான். அப்படி அறிந்தவர்கள் மரணத்தையும் அதோடு கூட அநித்தியமான பிரபஞ்ச தோற்றத்தையும் கடந்து இறைவனின் நித்தியமான சாம்ராஜ்யத்தை அடைந்து அங்கு நித்தியமான இன்பமும் ஞானமும் நிறைந்த வாழ்வை அனுபவிக்கின்றான். நம்ம பார்க்கிறோம் கர்மிகள், யோகிகள், ஞானிகள். கர்மிகள் யாரு? இந்த பௌதீக விஷயத்துல புலனின்பத்துல ஆழ்ந்திருக்கவங்க கர்மிகள், கர்ம மேதிகள் அப்படின்னு பார்க்கணும். யோகிகள் இந்த அஷ்டாங்க யோகங்களை கற்று தேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த சித்தர்கள் இந்த சித்தி விஷயமான விஷயங்களை பண்றவங்க. இவங்க அனைவரையும் காட்டிலும் பக்தர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். ஏன்னா அவங்க இதுல எல்லாம் நாட்டம் இல்லை. பகவானுக்கு எப்படி திருப்தி செய்வது, பகவானை எப்படி திருப்தி செய்வது, அவருக்கு எப்படி பக்தி தொண்டு செய்யறது அப்படின்றதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கு. சோ நேத்து பார்த்தோம், இந்த ஆன்மீக இந்த பௌதிக உலகத்தெல்லாம் கடந்து உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஆன்மீக லோகத்துல போய் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும்ன்றதுதான் அவங்களுடைய ஒரே குறிக்கோளாக இருக்கு. அதை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம இதுல என்ன பாக்குறோம் அப்படின்னா, எல்லா உயிரினங்களையும் நிலை பெறச் செய்பவரே. ஈஷாவாசம் இதம் சர்வம், அனைத்தும் பகவானுக்குள்ள ஒடுங்கும். அவரே ரிஷிகேஷர். சோ எல்லா உயிரினங்களையும் நிலை பெறச் செய்யக்கூடியவர் பகவானே. உமது முகம் உமது கண்கவர் ஒளியால் மூடப்பட்டிருக்கின்றது. இந்த பிரம்ம ஜோதியோட அந்த மூலம் பகவான் அப்படின்னு பார்க்கணும். அவருடைய திருப்பாதத்துல இருந்து வரக்கூடிய அந்த ஜோதி தான் பிரம்ம ஜோதி. பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றாங்களே அருவவாதிகள். அவங்களுடைய நோக்கம் என்னன்னா அந்த பிரம்ம ஜோதியில இரண்டரை கலப்பது அப்படின்றத அவங்களுடைய நோக்கம். அவங்களுடைய இலக்கு அந்த பிரம்ம ஜோதி அடைவது. ஆனா பக்தர்கள் அதையும் தாண்டி புனிதமான அந்த பகவானுடைய அந்த ரூபத்துக்கு பக்தி தொண்டு செய்யணும்னு நினைக்கிறாங்க. சச்சிதானந்த விக்கிரக, பகவானுக்கு ஒரு ரூபம் இருக்கு. அது சச், உண்மையான ஒன்று, நித்தியமான ஒன்று. சச்சித் ஆனந்தம், உண்மையான ஒன்று, நித்தியமான ஒன்று, ஆனந்தமயமான ஒன்று. அவங்களால அருவவாதிகளால இதை புரிந்து கொள்ள முடியாது. சோ அருவவாதிகள் பிரம்ம ஜோதியில நிலைக்கணும்னு நினைக்கிறாங்க. சோ அததான் இங்க நம்ம பாக்குறோம். உமது முகம் உமது கண்கவர் ஒளியால் மூடப்பட்டிருக்கின்றது. இந்த பிரம்ம ஜோதியால தாண்டி அந்த அந்த மூடியை விலக்கி உமது புனிதமான பக்தனுக்கு உண்மை காண்பிப்பீராக. சோ அந்த உயர்ந்த பக்தர்களுக்கு உங்களுடைய அந்த பிரம்ம ஜோதியை விலக்கி அதன் உள்ளார இருக்கக்கூடிய உங்களோட காணிக்கணும் அப்படின்னு. விளக்க உரை வாசிங்க. ஹரே கிருஷ்ணன். யாராவது வாசிங்க விளக்க உரை. பகவான் தமது பிரம்ம ஜோதியை, தமது ஜோதிமயமான வடிவை இவ்வாறு விவரிக்கிறார். எல்லா உயிரினங்களையும் நிலைபெற செய்பவரே, உமது முகம் உமது கண்கவர் ஒளியால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த மூடியை விலக்கி உமது புனிதமான பக்தனுக்கு உம்மை காண்பீராக. ஹரே கிருஷ்ண. பிரபு விளக்க உரை படிக்க சொன்ன பிரபு. மொழிபெயர்ப்பு மாதாஜி படிக்கட்டுங்களா? விளக்க உரை பகவத்கீதையில்
பகவத்கீதையில் பகவான் பகவத்கீதையில் தமது பிரம்ம ஜோதியை படிங்க பிரபு, படிக்கணும் மாதாஜி. படிங்க படிங்க பிரபு. பகவத்கீதையில் பகவான் தம்முடைய சொந்த ரூபத்திலிருந்து வெளிவரும் பிரகாசமான கதிர்களை பிரம்ம ஜோதியை பற்றி பின்வருமாறு விளக்குகிறார். பிரம்மனே ஹி பிரதிஷ்டா ஹம் அம்ருதஸ்ய வஸ்ய ச சாஸ்த வதஸ்ய ச தர்மஸ்ய சுக காந்தி கல்ஸ்ய ச. மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகியவை ஒரே பரம்பொருளின் 3 நிலைகளாகும். பிரம்மன் எனப்படும் தன்மை ஆரம்ப நிலைகளில் இருப்பவரால் மிக எளிதில் உணரப்படுகிறது. அந்நிலைகளிலிருந்து மேலும் முன்னேறியவர்களால் பரமாத்மா உணரப்படுகிறார். மேலும் பகவானை உணர்வது பரம்பொருளின் இறுதி உணர்வு நிலையாகும். இது பகவத்கீதையில் 7.7 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தாமே பரம்பொருளின் இறுதி நிலை என்பதை பகவான் கிருஷ்ணர் அங்கே எடுத்துரைக்கின்றார். மத்த பாதாம் தானியத். எனவே பிரம்மஜோதிக்கு எங்கும் வீட்டிற்கும் பரமாத்மாவிற்கும் கிருஷ்ணரே ஆதி மூலமானார். பகவத்கீதையின் பிற்பகுதியில் கிருஷ்ணர் மேலும் விளக்குகிறார். அத வா பகு நைத கிய ஜயஞ்சதனே தவாஜுனே விஸ்தப் யாகம் இதமி குருதஸ்யம் ஏகாம்சனே ஸ்திதி தோ ஜகத்னா. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்து அதனை தாங்குகிறேன். எனவே பகவான் தம்முடைய முக்கிய விரிவுகளில் ஒருவரான எங்கும் வீட்டிற்கும் பரமாத்மாவை கொண்டு ஒட்டுமொத்த பௌதீக படைப்பையும் பராமரிக்கின்றார். ஆன்மீக உலகில் உள்ள எல்லா தோற்றங்களையும் கூட அவரே பராமரிக்கின்றார். எனவே ஸ்ரீ ஈசோபனிஷத்தின் இந்த சுருதி மந்திரத்தில் பகவான் பூஷன், இறுதியான பராமரிப்பாளர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் எப்போதும் தெய்வீக ஆனந்தத்தினால் நிரம்பியுள்ளார். அவர் 5000 வருடங்களுக்கு முன்பாக இந்தியாவின் விருந்தாவனத்தில் வசித்த போது தமது குழந்தை பருவ லீலைகளில் தொடங்கி எப்போதும் தெய்வீக ஆனந்தத்திலேயே இருந்தார். அகன் பகன் பூதனை பிரகலம்பன் முதலிய பல்வேறு அசுரர்களை கொல்வது கூட அவருக்கு இன்பம் தரும் விளையாட்டாகவே இருந்தது. அவரது விருந்தாவன கிராமத்தில் அவர் தமது அண்ணனுடன் நண்பர்களுடன் தம்மை அனுபவித்தார். அவர் குறும்புக்கார வெண்ணெய் திருடனின் பாத்திரத்தை இரண்டாவது விஷ்ணு வேற யாராவது வாசிங்க, வேற யாராவது வாசிங்க. 106 இந்த பாரா முடிச்சிடறோம். கம்ப்ளீட் பாத்திரத்தை பண்ணுங்க. ஏற்ற போது அவரது திருட்டினால் அவருடைய எல்லா சகாக்களும் தெய்வீக ஆனந்தத்தை துவைத்தனர். வெண்ணெய் திருடியதின் மூலமாக பகவான் தமது தூய பக்தர்களுக்கு இன்பம் அளித்த காரணத்தினால் வெண்ணெய் திருடன் என்னும் பகவானின் பெயர் இகழ்ச்சிக்குரியதல்ல. விருந்தாவனத்தில் பகவான் செய்தலை அனைத்தும் அங்கிருந்த அவரது சகாக்களில் இன்பத்திற்காகவே பரம்பொருளை கண்டறிவதற்கான விருப்பத்துடன் பெயரளவு ஜட யோகத்தில் ஈடுபடும் வித்தைக்காரர்களையும் வரட்டு அனுமானிகளையும் கவருவதற்காக பகவான் இத்தகு லீலைகளை படைத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மற்றவங்க யாராவது ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம். அடுத்த பேராகிராஃப். பகவான் பகவானுக்கும் அவரது தோழர்களான இடையற்புல சிறுவர்களுக்கும் இடையிலான குழந்தை பருவ விளையாட்டை பற்றி சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறுகிறார். இதம் சதாம் பிரம்ம சுகானுபூத்யா தாஸ்யம் கதானாம் பர தெய்வதேன மாயா சித்தானாம் நரகா ரகேன சாகம் விஜகுரு கிருத புண்ணிய புண்ணியா. ஞானிகளால் அருவமான ஆனந்தமான பிரம்மனாக உணரப்படுபவரும்
பக்தர்களால் தொண்டு மனப்பான்மையுடன் முழுமுதற் கடவுளாக வழிபடுவரும் பௌதீக மக்களால் சாதாரண மனிதனாக கருதப்படுவருமான பரமபுருஷ பகவான் இடையர்குல சிறுவர்களுடன் விளையாடினார். அந்த சிறுவர்கள் பெருமளவிலான புண்ணியங்களை சேகரித்த பின்னர் அந்நிலையினை பெற்றுள்ளனர். இவ்வாறாக சாந்தம், தாசிய, தொண்டு, சக்கிய, நட்புறவு, வாத்சல்ய, பிள்ளை பாசம், மாதுரிய, காதல் என்னும் வெவ்வேறு உறவுகளில் பகவான் தனது ஆன்மீக சகாக்களுடன் தெய்வீக அன்பின் செயல்களில் எப்போதும் ஈடுபட்டுள்ளார். பகவான் கிருஷ்ணர் ஒருபோதும் பிருந்தாவனன் தாமத்தை விட்டு வெளியே செல்வதில்லை என்று கூறப்படுவதால் அவர் எவ்வாறு படைப்பினை நிர்வகிக்கின்றார் என்று வினவப்படலாம். இதற்கு பகவத்கீதையில் 13, 14, 18 விடையளிக்கப்பட்டுள்ளது. பரமாத்மா எனப்படும் தமது முக்கிய அம்சத்தின் மூலமாக பௌதிக படைப்பு முழுவதும் பகவான் வீற்றுள்ளார். பௌதிகமான படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றுக்கும் பகவானுக்கும் நேரடி தொடர்பு ஏதுமில்லை என்ற போதிலும் அவர் இவை அனைத்தையும் தமது முக்கிய விரிவாகிய பரமாத்மாவின் மூலமாக செய்விக்கின்றார். ஒவ்வொரு உயிர் வாழியும் ஆத்மா என்று அறியப்படுகிறான். அத்தகைய ஆத்மாக்கள் அனைவரையும் கட்டுப்படுத்தும் முதன்மையான ஆத்மா பரமாத்மா எனப்படுகிறார். மத்தஜி, தேங்க்யூ மத்தஜி. நம்ம பார்த்துட்டு அடுத்து நம்ம இதுல பார்க்கலாம். தேங்க்யூ மத்தஜி. சோ நம்ம நேற்றே பார்த்தோம், பக்தி வந்து ரொம்ப விசேஷமானது. அது எல்லாருக்கும் அவ்வளவு எளிதாக கிடைக்கிறது கிடையாது. சோ பகவான் தகுதி உடையவர்களுக்கு மட்டுமே கருணையோட அந்த பக்தியை கொடுக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். சோ பௌதீகம் வந்து இந்த பௌதீகமான விஷயத்துல நம்ம என்ன நினைக்கிறோம் இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, பௌதீகம் சார்ந்த கல்விகள் அதெல்லாம் தான் வந்து ரொம்ப உயர்ந்ததுன்னு நினைக்கிறோம். பக்தி வந்து தாழ்ந்ததுன்னு நினைக்கிறோம் இப்ப இருக்கிற நம்ம இதுல, இல்லையா? நம்ம என்னதான் நிறைய பக்தியை பத்தி பேசினாலும் நம்மளுடைய குழந்தைங்களை வந்து குருகுலத்துல போடணும் போது அங்க நம்ம வந்து இல்ல, இப்ப இருக்கிற ஜெனரேஷன் கூட அவங்க வந்து ஆகணும், அவங்க கூட காம்பீட் பண்ணணும், அதனால பௌதீகம் சார்ந்த கல்வி வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். சோ இது வந்து தவறான ஒரு புரிதல். சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, பக்தி சார்ந்த விஷயங்கள்ல அவங்களை ஈடுபடுத்துவதுதான் உயர்ந்தது, பௌதிகம் சார்ந்தது வந்து தவறான ஒன்று. புரோபாதர் இதை வந்து என்னன்னு சொல்றாரு அப்படின்னாக்கா, முதலை தத்துவம், குரோக்கடைல் பிலாசபின்றார், இல்லையா? வெளி தோற்றத்துல நம்ம வந்து ரொம்ப பெருசா பேசலாம் பக்தி பக்தின்னு, ஆனா உண்மையா நம்ம எவ்வளவு தூரம் பண்றோம் அப்படின்றது வந்து, இன்க்ளூடிங் மீ, உண்மையா எவ்வளவு தூரம் பண்றோன்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அருவவாதிகள்னா யாரு? பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு நினைக்கிறவங்க அருவவாதிகள். பக்தர்கள் வந்து பகவானுடைய அந்த திவ்யமான ரூபத்துல எப்பொழுதும் லைட் இருக்கிறவங்க. சோ இந்த அருவவாதிகள், மாயாவாதிகள், இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பகவானை இவருடைய அந்த பிரம்ம ஜோதியில வந்து ஐக்கியமாறதுதான் வந்து பூரணமான உண்மை. நம்ம நிறைய எக்ஸாம்பிள் நம்ம வந்து பகவத்கீதையிலையும் பார்த்திருக்கோம். சூரியனுடைய அந்த கோலம், அதை சுத்தி இருக்கக்கூடிய ரவுண்டா இருக்கக்கூடிய அந்த கோலம், அதை சுற்றி இருக்கக்கூடிய கற்றைகள், இது மூன்றும் எதற்கு வந்து ஒப்பிடப்படுகின்றது? பகவானை இந்த 3 நிலைகள்ல நம்ம புரிந்து கொள்கின்றோம், இல்லையா? பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். பரபிரம்மம் இங்க வியாபித்திருக்க எல்லாமே வந்து பகவானுக்கு சொந்தமானது. பரபிரம்மம் அது எதற்கு ஒப்பிடப்படுகின்றது? சூரியனுடைய அந்த ஒளி கற்றைகள். அந்த ஒளிக்கற்றைன்னு வரும்போதே அதுல வெளிச்சமும் இருக்கும், வெப்பமும் இருக்கும். சோ அதுதான் வந்து பகவான் நினைக்கிறது ஒரு நிலை. அடுத்த நிலை வந்து சூரியன் என்ன அப்படின்னாக்கா, அது ஒரு கோலம், வட்ட வடிவத்துல இருக்கு அப்படின்னு நினைக்கிறது வந்து அடுத்த நிலை. அது வந்து பரமாத்மா நிலை. பரபிரம்மம்ன்றது எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கார் பகவான், அதை ஒத்துக்குவாங்க. அடுத்த நிலையில இருக்கவங்க, எனக்குள்ளேயும் பகவான் இருக்கார், உனக்குள்ளேயும் பகவான் இருக்கார், அப்ப நானும் பகவான், நீனும் பகவான் அப்படின்ற அந்த நிலையில போடுவாங்க. மாயாவாதி பிலாசபி, அதுவும் வந்து தவறான புரிதல். அதை காட்டிலும் உயர்ந்த நிலை என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சூரியன் என்பது சூரிய தேவன், சூரிய பகவான், சூரியனுக்கு உள்ளாரையும் வந்து விஷ்ணு தத்துவமாக பகவான் இருக்கார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர், பகவான் ரொம்ப உத்தமமானவர். அந்த நிலையை உணர்றதுதான் வந்து பக்தர்களுடைய நிலை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த மாயாவாதிகள், அருவவாதிகள் இவங்க எல்லாம் வந்து அந்த பிரம்ம ஜோதியில ஐக்கியமாகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பக்தர்கள் இந்த பிரம்ம ஜோதியை விலக்கி விட்டு அதையும் தாண்டி உயர்ந்து இருக்கக்கூடிய பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத ஒரு நோக்கமாக கொண்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா, பகவான் கிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய இந்த அருவவாதிகள் சொல்றாங்க இல்லையா, பிரம்ம ஜோதியில ஐக்கியமாகணும், அதுதான் வந்து பூரண நிலை அப்படின்னு. அது பூரணம் அல்ல. ஏன் அப்படின்னா நம்ம சாஸ்திரத்துல படிக்கிறோம்,
பகவானுடைய அந்த திருப்பாதத்துல இருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றை தான் வந்து பிரம்மஜோதி அப்படின்னு. அவருடைய திருப்பாதத்துல இருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றையே பிரம்மஜோதி, அதுதான் இலக்குன்னு இருக்காங்கன்னா, அப்ப அவருடைய அந்த சச்சிதானந்த விக்கிரக ரூபம் வந்து எப்படி இருக்கும் இல்லையா? சோ பகவான் மிகவும் உயர்ந்தவர். அந்த பூரணமான பகவான வந்து நம்ம பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ பகவத்கீதையில 14.27 ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. சோ பகவானுடைய அந்த பிரம்மஜோதி என்ன அப்படின்னு. சோ எப்படி 3 நிலைகளை நம்ம புரிஞ்சுக்கிறோம் பகவானை? என்னென்ன 3 நிலையில புரிஞ்சுக்கிறோம் சொல்லுங்க. பரபிரம்மம், பரமாத்மா, பரபிரம்மம், பரமாத்மா, பகவான் பகவான். சோ என்ன இங்க ஒப்புமை என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? இதுக்கு ஒப்புமை என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? எது கூட ஒப்பிடுறோம்? அது சூரிய ஒளி, வெப்பம், சூரிய ஒளி, சூரிய கோலம், கடைசியா இருக்கிறது சூரிய பகவான். சூரிய பகவான் இல்லையா? அந்த சூரிய கோலத்துக்கு உள்ளார இருக்கிறது சூரிய பகவான். அதனாலதான் அந்த சூரிய கோலம் அத்தனை பிரகாசமாகவும் வெளிச்சமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த பகவானே பக்தர்கள் வந்து சங்கத்துல நம்ம வந்து அதை அனுபவிக்கின்றோம், பகவானுடைய அந்த திருமேனியை, சச்சிதானந்த ரூபத்தை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ பக்தி என்பது யாருக்கு கொடுக்கப்படுகின்றது அப்படின்னாக்கா தகுதியானவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படுகின்றது. சோ இந்த பேராகிராஃப்ல நம்ம என்ன பாக்குறோம்? அந்த மாயாவாத கொள்கை அல்லது அந்த அருவவாதிகள் சொல்றாங்க இல்லையா, எங்களோட நோக்கமே வந்து, நம்மளுடைய நோக்கம் என்னவாக இருக்கு? பக்தனுடைய நோக்கம் கிருஷ்ணரை எவ்வாறு திருப்தி செய்வது, பக்தி தொண்டு எவ்வாறு செய்வது, எனக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த உணர்வை எப்படி நான் வந்து செம்மைப்படுத்துவது, அதுதான் வந்து பக்தர்களோட நிலையாக இருக்கு. ஆனா இந்த மாயாவாதிகள், அருவவாதிகளோட நிலை என்னவாக இருக்கு அப்படின்னாக்கா, அந்த பிரம்ம ஜோதியில் இரண்டரை கலப்பது. ஆனா அது வந்து முழுமையானது அல்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த பேரியர்ஸ் ஆஃப் இம்பர்சனலிசம், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த தடைகள் என்ன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது வந்து பூரணமான உண்மை எது அப்படின்னாக்கா, நம்ம பார்த்தோம் இல்லையா, பகவான் அவரே வந்து பூரணமானவர். சோ மதா பரத்ரம் நன்யத், சோர்ஸ் ஆஃப் பிரம்மஜோதி, பிரம்மஜோதியே என்னிடத்துல இருந்துதான் உருவாகின்றது அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். சோ மொத்த ஞானமும் எங்க இருக்கு அப்படின்னாக்கா பகவான் இடத்திலிருந்து. பகவான் விபுவாத்மா, அவரிடத்துல வந்த துகள் வந்து நாம. பகவானே வந்து பகவத்கீதையில வந்து அர்ஜுனிடத்துல சொல்றார், அனைத்தும் சிருஷ்டிக்கப்பட்டு அதை எல்லாத்தையும் தாங்கி நிறுத்துவது நான் தான் என்றார் பகவான். அதனால அதை பத்தி முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒரு சின்ன பொறியின் மூலமாக அனைத்தையும் தாங்கி கொண்டிருக்கின்றேன் அர்ஜுனா அப்படிங்கிறார். சோ இதுதான் வந்து பகவானுடைய நிலை. கட்டுண்டு இருக்கக்கூடிய, எதுக்கு நம்ம வந்து கட்டுண்டவர்கள் நம்மள சொல்றாங்க? ஏன்னா நம்ம இன்னும் அந்த புலனின்பத்துல இருக்கோம். நான், எனது, என் குடும்பம், என் பிள்ளைகள், நான் இந்த பொசிஷன்ல இருக்கணும், எனக்கு செல்வம் வேண்டும். சோ இந்த மாதிரி மாயையில இல்லாத ஒண்ணு, நிரந்தரமற்ற ஒண்ணுல வந்து நாம கட்டுண்டு இருக்கோம். நமக்காக கருணையோட பக்தியை வந்து பகவான் கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட, ஏன்னா செல்வந்தருடைய குழந்தை வந்து ஒரு தெருவுல விளையாடுறத வந்து அந்த செல்வந்தர் விரும்ப மாட்டார் இல்லையா? என் குழந்தை எப்படியாச்சும் பத்திரமா பாதுகாக்கணும்னு நினைப்பார். அது போல பகவான் பரமபிதா அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அடுத்த பேராகிராஃப்ல நம்ம என்ன பார்த்தோம்? ஸ்ரீ கிருஷ்ணரை பத்தி நம்ம பார்த்தோம். ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து எப்படி அப்படின்னாக்கா, அவருடைய அந்த குழந்தை பருவ லீலைகள் நம்ம பாக்குறோம். பக்தர்கள் எப்படி இருக்காங்கன்னா, அவருடைய நாம ரூப குண லீலைகளை வந்து எண்ணி எண்ணி மற்றவர்களிடத்தில் டிஸ்கஸ் பண்ணி அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு பகவான் எதற்காக இறங்கி வரார் நம்ம பாக்குறோம். அவர் சொல்றாரு, ஒவ்வொரு யுகத்திலையும் நான் வந்து தர்மத்தை காப்பதற்காகவும் அதர்மத்தை அழிக்கவும் பக்தர்களை காக்குவதற்காகவும் வருகின்றேன் அப்படின்னு. அவருடைய கடைக்கன் பார்வையின் மூலமாக இந்த சிருஷ்டியை பண்ணும்போது இதற்காக அவர் இறங்கி வர வேண்டிய அவசியம் அல்ல. பக்தர்களுக்கு அந்த ஆனந்தத்தை அளிப்பதற்காக சுயமாக அவரும் அதை அனுபவிக்கணும்ன்றதுக்காக அவர் இறங்கி வருகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவருடைய குழந்தை பருவ லீலைகள் நம்ம பாக்குறோம் இல்லையா? எத்தனை அவதாரங்கள் இருக்கு? ஏதாவது ஒரு சில அவதாரங்களை சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா, ஒரு சில அவதாரங்களை சொல்லுங்க பார்க்கலாம். நரசிம்மா, வராகா, நரசிம்ம அவதாரம், வராக அவதாரம், வேற ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கிருஷ்ணங்க பிரபு, கிருஷ்ண அவதாரம். ஓகே. சோ இத்தனை அவதாரத்துல குழந்தை பருவ லீலைகளை வந்து ரொம்ப அனுபவமானது, ரொம்ப இனிமையானது அப்படின்னு நம்ம எந்தெந்த அவதாரத்துல பார்க்க முடிகின்றது?
நரசிம்ம கிருஷ்ண அவதாரத்துல கிடையாது. அவர் அந்த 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 கிருஷ்ண ஒரு அவதாரம். டாஸ்க் முடிக்கிறதுக்காக வந்தார், முடிச்சிட்டார், கிளம்பிட்டார். கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ண அவதாரம். அது ஒரு ராமாவதாரத்துல கூட நம்ம பெருசா பார்க்க முடியல மாதாஜி. ஆனா கிருஷ்ணாவதாரத்துல ரொம்ப பாலியல் லீலை நிறைய இருக்கு. நிறைய இருக்கு இல்லையா? அது ஒண்ணும் அவ்வளவு ஒரு ஆனந்தமாக இருக்கு. பூத்தனா எவ்வளவு ஒரு பெரிய அந்த தேவலோக கன்னிகை மாதிரி வராங்க அவங்க. அதுக்கப்புறம் பகவான் அவங்க கிட்ட தாய்ப்பாலை எடுக்கிறது மட்டுமல்லாத அவங்களோட உயிரையும் உறிஞ்சிடுறாரு. அப்ப அவங்களுடைய சுய ரூபம் வருது. அவங்களுக்கும் வந்து தாய் ஸ்தானத்தை கொடுக்கிறார் பகவான். சுகதேவ கோஸ்வாமி 16 வருடங்கள் அம்மாவோட வயிற்றுல இருந்துட்டு வெளியில வராம இருக்காரு. அப்ப வந்து வியாசதேவர் வந்து ஸ்ரீகிருஷ்ண துவாரகாபுரியில போய் அவர்கிட்ட வந்து வேண்டுறாரு, இந்த மாதிரி சுகதேவ கோஸ்வாமி வெளியில வரலன்னும் போது, அப்ப சுகதேவ கோஸ்வாமி தாய்கிட்ட, அந்த சுகதேவ கோஸ்வாமியோட வயிற்றுல வந்து சாரி அவங்க அம்மாவோட வயிற்றுல அவர் இருக்கார். அப்போ ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு, இந்த மாயை உன்னை தீண்டாது, வெளியில வா அப்படின்றாரு. அவருக்கு அவ்வளவு ஒரு பயம். அதனால என்ன பண்றாரு, அவரும் வந்து கிட்டத்தட்ட அந்த பிரம்மன் நிலையில நிலைத்திருந்தவங்க. அவர் என்ன பண்றாரு, வெளியில வந்த உடனே என்ன பண்றாரு, அப்பா அம்மா அந்த பந்தத்துல நான் மாட்டிடக் கூடாதுன்றதுக்காக வேகமா வந்து வியாசதேவருடைய அந்த குடிலை விட்டு காட்டுக்குள்ளார போயிடுறாரு. யாரும் வேண்டாம், இல்லைன்னா அந்த பந்தத்துல நம்ம வந்து கட்டுண்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா காட்டுள்ள போறாரு. சோ அந்த கதை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? தெரியும் இல்லையா அந்த கதை? இந்த கதை தெரியலையா? ஓகே. சோ அவரு சுகதேவ கோஸ்வாமி காட்டுல வேகமா போயிட்டு இருக்காரு. அவர் பிறந்த மேனியோட 16 வயது இளைஞன். 16 வயது இளைஞன் தாயோட வயிற்றுல இருந்து வராரு. வந்த உடனே என்ன பண்றாரு, இந்த அம்மா அப்பான்ற பந்தத்துல மாட்டிடுவோம்னுட்டு என்ன பண்றாரு, வேகமா வந்து நடந்து அவர் காட்டுக்குள்ள போறாரு. ஒரு அந்த பிறந்த மேனியோட. பின்னாடியே தொண்டு கிழம் வியாசதேவர் என்ன பண்றாரு, மகனே மகனேன்னு கூவிக்கிட்டே போறார். எங்க போறேன்ட்டு மகனே மகனே. ஏன்னா அவருக்கு வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்றது முதல்ல அந்த அந்த ஆசை இனிமேதான் வரும். இப்ப அப்புறம் வந்து இந்த வேதங்கள் எல்லாம் வேதங்கள் ஆல்ரெடி இருக்கு, அதை தொகுத்து வழங்கியவர் தான் வியாசதேவர். அப்ப உயர்ந்த ஞானத்தை மக்களுடைய உயர்வுக்கு கொடுக்கணும்ன்றதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கு. அவர் என்ன பண்றாரு, சுகதேவ கோஸ்வாமி வந்து மகனே மகனேன்னு அழைத்துக்கிட்டே போறார், கூவிக்கொண்டே போறார். ஆனா சுகதேவ கோஸ்வாமி திரும்பி கூட பாக்கல, அந்த காட்டுக்குள்ள போயிடுறாரு. அப்ப அங்க வந்து தேவ கன்னிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடாகம், அந்த குளத்துல வந்து குளிச்சிட்டு இருக்காங்க. குளிச்சிட்டு இருக்கும் போது சுகதேவ கோஸ்வாமி முன்னாடி போறார். 16 வயது இளைஞன் பிறந்த மேனியோட போறார். அப்ப அவங்க யாரும் என்ன ஒரு ரியாக்ஷனும் இல்லை அவங்க கிட்ட. அவங்க பாட்டுன்னு அவங்களுடைய வேலையை பண்றாங்க. அவரை தொடர்ந்து அவருடைய தந்தை ஓடி வருகின்றார், மகனே மகனே. அவரை பார்த்த உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, தண்ணிக்குள்ள மூழ்கிறது, தன்னை வந்து மறைச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்போ இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது வியாசதேவருக்கு. அவர் வந்து அவங்கள போய் கேக்குறாரு, 16 வயது இளைஞன் போகும்போது நீங்க எந்த ரியாக்ஷனும் இல்லாம இருந்தீங்க, நான் ஒரு வயசானவன், என்ன பார்த்த உடனே எதுக்கு நீங்க இந்த மாதிரி வரையறீங்கன்னு போது அப்ப அவங்க சொல்றாங்க, அவர் வந்து ஆண் பெண்ன்ற பாகுபாடெல்லாம் இல்ல, எல்லாரையும் வந்து ஒரே இதுல வச்சிருக்காரு. சோ அந்த பிரம்மன் நிலையில அவர் நினைச்சிருக்காரு. ஆனா நீங்க பாருங்க, என்னை பார்த்த உடனே எதற்காக நீங்க மறையறீங்கன்னு கேக்குறீங்க இல்லையா? இந்த கேள்வி அவரிடத்துல இல்லையே. அவரை பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அந்த பேதம் தெரியல, நாங்க வேற அந்த ஜெண்டர் டிஃபரன்சியேஷன் தெரியல, ஆனா உங்களை பார்க்கும்போது தோணுகிறதுன்னு. அப்ப வியாசதேவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, சோகமா போய் அமர்ந்துடுறாரு. அப்ப நாரத ரிஷி வந்து வர்றாரு. நாரத ரிஷி வந்து உயர்ந்த ஆன்மீக குரு, எத்தனை பேரை வந்து பக்தி மார்க்கத்துல கொண்டு வந்திருக்காருன்னு பார்த்தோம். அப்ப வியாசதேவரோட ஆன்மீக குரு நாரத ரிஷி அவர் வர்றார். இவர் சோகமா இருக்கிறத பார்த்தோன்னே கேட்கிறார், ஏன் நான் அப்ப அவருக்கு சொல்ற, இன்னும் நான் பக்குவப்படவில்லையா, இத்தனை வேதங்களை தொகுத்தாச்சு, இத்தனை புராணங்களை கொடுத்தாச்சு, இன்னும் நான் பக்குவப்படலையான்ட்டு அவர் வருத்தப்படுறார். அப்போ வியாசதேவர் கிட்ட நாரத ரிஷி சொல்றார், நீ வந்து நிறைய புராணங்களை கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு, ஸ்ரீமத் பாகவதத்தை நீ பகவானையும் பகவானுடைய பக்தர்களை பத்தின லீலைகளை நீ வந்து கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா நிறைய கர்ம காண்டங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு நல்ல இல்லறத்தானா இருக்கணும், இல்ல நமக்கு செல்வம் வேணும்னா அதுக்கும் நமக்கு வந்து சாஸ்திரங்கள் இருக்கு, புராணங்கள் இருக்கு. ஆனா பகவானுடைய பக்தர்களை பத்தின அவங்க 2 பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த லீலைகளை பத்தி இன்னும் நீ எழுதல, அதனால அதை நீ வந்து வடிவமைக்கணும்ட்டு நாரத ரிஷி வந்து வியாசதேவர் கொடுக்கிறார். அதற்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை எழுதுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்ப திருப்பி சுகதேவ கோஸ்வாமியின் மூலமாக இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்ப என்ன பண்றாரு அவர்னா, இந்த காட்டுக்குள்ள போறாங்க இல்லையா அந்த வேடர்கள், அவங்கள கூப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பகவானுடைய புகழை வந்து பாடுறதுக்காக ஒரு 3 ஸ்லோகங்களை சொல்லித்தரார்.
அதுல என்ன ஒரு இது என்ன பிரதானமா இருக்கு அப்படின்னாக்கா, தன்னை கொல்ல வந்த ஒரு அரக்கியை கூட ஒரு தாய் ஸ்தானத்தில் உயர்த்தி வைத்தவரை பத்தி தெரியுமா? கேள்வி. நமக்கு ஒரு கேள்வி இருந்தாதான் அது என்ன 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 நமக்கு அதை வந்து தெரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு ஆர்வத்தை தூண்டும் இல்லையா? அங்க பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அவர் சொல்லல, வியாசதேவர் இந்த பதங்களை சொல்லி வேடுவர்கள் கிட்ட சொல்றார். இத நீங்க கூவிட்டே இருங்க, இந்த இதை மட்டும் சொல்லிட்டே இருங்க திருப்பி திருப்பி. அப்ப சுகதேவ கோஸ்வாமி காதுல விழுது. அவர் வந்து கேக்குறார், யார் அந்த உயர்ந்தவர்? ஒரு தன்னை கொல்ல வராங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்களுக்கும் ஒரு தாய் தானத்தை கொடுத்தாரு, அவரை பத்தி தெரிஞ்சுக்கணுமேன்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அந்த வேடுவர்கள் கிட்ட போய் சுகதேவ கோஸ்வாமி கேக்குறாரு. ஏன்னா அவங்க காட்டுக்குள்ள இதை சொல்லி சொல்லி அவங்களுடைய வேலையை பண்றாங்க. நம்ம பாட்டு பாடிக்கிட்டே நம்மளுடைய வயல்கள்ல எல்லாம் வேலை செய்வாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி. இதை கேட்ட உடனே சுகதேவ கோஸ்வாமிக்கு அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆவல் வருகின்றது. அப்படி பிரம்மன் நிலையில இருந்தவங்க பக்தி மார்க்கத்துல கன்வெர்ட் ஆனாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட கேட்கவும் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி காட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய தங்களுடைய தந்தையான வியாசதேவர் தான் வந்து எங்களுக்கு இந்த உங்களை சொல்ல சொன்னார், நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் மீண்டும் காட்டுல இருந்து வரார். வந்து வியாசதேவர் கிட்ட வந்து ரொம்ப பணிவாக அந்த ஞானத்தை பெறுகின்றார், ஸ்ரீமத் பாகவதத்தை தெரிஞ்சுக்கிறார். அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை தான் பரீட்சித் மகாராஜருக்கு அவர் கொடுக்கிறார். அப்படி கொடுக்கும்போது நேத்தே நம்ம பார்த்தோம், பழம் வந்து ரொம்ப இனிமையான கனிந்த பழம், அதே ஒரு கிளி கொத்திச்சுன்னா இன்னும் ரொம்ப இனிமையாக இருக்கும் இல்லையா? அது போல பரீட்சித் மகாராஜர் கிட்ட இருந்து அந்த ஞானத்தை பெறுகின்றார். பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமிட்ட இருந்து கேட்கிறார் அப்படின்னு. இதுல நம்ம என்ன எதுக்காக இந்த கதை சொன்னோம் அப்படின்னாக்கா, பிரம்மன் நிலையை விட உயர்ந்த நிலை என்ன அப்படின்னாக்கா பக்தர்களோட நிலை. சோ அதை தாண்டி அவர் வந்து அந்த பிரம்ம இதுவும் இவங்க எல்லாம் ஒரு ஜீவாத்மா, நம்ம எல்லாம் ஒரு ஜீவாத்மா, நமக்கு வந்து இந்த ஜெண்டர் டிஃபரன்சியேஷன் இல்ல அப்படின்ற நிலையில அவர் இருக்கார், அந்த பிரம்ம நிலையில. அதையும் விட உயர்ந்தது எது அப்படின்னாக்கா பக்தனுடைய நிலை. அதற்காக வந்து அவர் என்ன பண்றாரு, பகவானை பத்தி கேட்க கேட்க, பக்தர்களோட சங்கம் பகவானை பத்தி கேட்க கேட்க நாம அந்த பக்தர்களோட நிலைக்கு உயர்கின்றோம். ஏன்னா அதுதான் வந்து உன்னதமானது, உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எத்தனையோ அவதாரங்கள் பகவானுக்கு இருந்தாலும், எப்படி கடல்ல வரக்கூடிய அலைகளை நம்மளால எண்ணில் அடங்க முடியாத அலைகள் வருது, எண்ண முடியாது. அது போல பகவானுடைய குழந்தை பருவ பகவானுடைய அவதாரங்கள் எண்ணில் அடங்காதவை. அதுல குழந்தை பருவ லீலை அதிகமாக பக்தர்களுக்கு இனிமை கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணருடைய லீலை. சோ அவர் இப்ப நம்ம தாமோதர மந்த் வந்து செலிப்ரேட் பண்றோம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா தாம்னா வயிறு, உதரனாக்க கயிறு. சோ எவ்வளவு அழகா வந்து யசோதாமா வந்து கிருஷ்ணரை வந்து அந்த அந்த உரல்ல வந்து கட்டி போடுறாங்க அப்படின்னு பாக்குறோம். சோ அதை நினைக்கும் போதே நம்ம என்ன பண்றோம், அந்த கட்டி போட்டிருக்க அழகு, அவருடைய திருப்பாதத்துல இருந்து அவர் வந்து வளைஞ்சு நிக்கிறது, அவருடைய கண்ணு அழுது அதுல இருந்து ஒரு மை ஒழுகி போறது, பாவமா அம்மா பாக்குறது, இதெல்லாம் அப்ப வந்து அந்த அவருடைய ரூபம் சச்சிதானந்த விக்கிரக அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம் அப்படின்னு. சோ பகவானுக்கு ரூபம் இருக்கு, அருவவாதிகளுடைய கூற்று தவறான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அந்த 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 அழகான அந்த ரூபத்துல பக்தர்கள் வந்து பகவான் சொல்றாரு இல்லையா பகவத்கீதையில, என்னுடைய நாம ரூப குண லீலைகள் திவ்யமா, என்னுடைய செயல்கள் அனைத்தும் திவ்யமானதுன்னு எவன் ஒருவன் உணர்கின்றானோ மரணிக்கும் தருவாயில் கூட அவன் வந்து என்னை வந்து அடைகின்றான் அப்படின்றார் பகவான். நிறைய இடத்துல நமக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க பகவத்கீதையில. சோ இங்க குழந்தை பருவ லீலையை நம்ம வந்து பாக்குறோம். சோ நிறைய இந்த ரசங்கள், 5 விதமான ரசங்கள் நேத்தே நம்ம பார்த்தோம். வைகுண்ட லோகத்துக்கும் கோலோகத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இந்த உன்னதமான லீலைகள் வந்து குழந்தை பருவ லீலை மத்த இதுல இல்ல அப்படின்றதையும் நம்ம இங்க உணர முடிகின்றது. அதனாலதான் இருக்கின்ற அவதாரங்கள்லயே வந்து கிருஷ்ண அவதாரம் வந்து உயர்ந்தது. கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், அவரே மூலம், அவரிடத்துல இருந்து வந்ததுதான் விஷ்ணு தத்துவம், மற்ற அவதாரங்கள் அப்படின்றதுக்கு இது ஒரு சான்று அப்படின்றத பார்க்க முடியும். சோ இதை எப்படி நம்ம வந்து இப்ப ஒரு நாத்திகர்கள் கிட்டயோ அல்லது வந்து அருவவாதிகள் கிட்டயோ மாயாவதி கிட்டயோ போய் இந்த உணர்வு இந்த லீலைகளை பத்தி சொன்னா அவங்களால அதை புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அங்க வந்து அந்த கிருஷ்ண உணர்வுன்றது இல்ல. சோ கிருஷ்ண உணர்வு இருந்தால்தான் அதை பற்றி இன்புற முடியும். இப்ப எனக்கு வந்து கிரிக்கெட் பத்தின நாலேஜே இல்ல, ஆனா அந்த கிரிக்கெட்ல ஊர்னவங்க வந்து அதை பத்தி சொல்லும் போது நான் அப்படியே அதை என்னால புரிஞ்சுக்கவே முடியாது அவங்களுடைய உணர்வை இல்லையா? சோ அது போல கிருஷ்ண உணர்வு இருந்தால்தான் இதை இன்பமோடு நம்ம வந்து லயிக்க முடியும், அதில வந்து அனுபவிக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம்.
என்ன அந்த 5 விதமான ரசங்கள் நேத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், சொல்லுங்க பார்க்கலாம். 5 விதமான ரசங்கள். இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. சாத்தியம் சாந்தம் சாத்தியம் சாந்தரசம், சாந்திரசம், வாத்சல்யம் சொல்றீங்க. சாந்தம், சாக்கியம், வாத்சல்யம், வாத்சல்யம், தாஸ்யம் தாஸ்யம், மாதுரியம் மாதுரியம். 5 விதமான ரசங்கள் பார்த்தோம் இல்லையா? ஸோ சாந்த ரசம் அப்படின்றது வந்து நியூட்ரலா இருக்குது. பகவானுடைய அந்த தெய்வீகமான அணிகலன்கள் எல்லாமே வந்து சாந்த ரசம். அது நித்தியமா பகவானோட என்ன கொண்டிருக்கு, உறவு கொண்டிருக்கு. அவருடைய பாஞ்சசன்யம் சங்காக இருக்கட்டும், அவருடைய மயிலிறகாக இருக்கட்டும், அவருடைய புல்லாங்குழலாக இருக்கட்டும் இல்லையா, அவருடைய கௌஸ்துபமணியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பகவானுடைய நித்தியமாக உறவு கொண்டிருக்கு. சோ அது வந்து சாந்த ரசம். அடுத்தது வந்து சாக்கியரசம். சாக்கியரசம் மீன்ஸ் சக்கா. சோ அதுக்கு என்ன எக்ஸாம்பிள்? யாரு எக்ஸாம்பிள்? சக்கானா என்ன? அர்ஜுனன் நண்பர். குசேலர், அர்ஜுனன் நண்பர். சொல்லுங்க பிரபு. அர்ஜுனன். ஓகே. வாத்சல்ய ரசம் யசோதம்மா, மகாராஜர், வசுதேவர், தேவகி. ஓகே. மாதுரிய ரசம் ஸ்ரீமதி ராதாராணிமா, கோபியர்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா? வாத்சல்ய ரசம். வேற ஏதாவது நம்ம விட்டுட்டோமா? தாஸ்யம் யாராவது இப்ப நம்ம வீட்டுல இருந்து யாராவது திருடிட்டு போயிட்டா நம்ம அவங்கள பார்த்து ரொம்ப புகழ்ந்து என்ன ஒரு அழகா திருடிட்டு போயிருக்காங்க நம்ம வந்து சொல்லுவோமா? ஆனா வந்து கோபியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வெண்ணெய் திருடுறது கூட ஒரு இன்பத்தோட அவங்க வந்து சொல்றாங்க. அது எதிர்க்க வந்து அந்த வெண்ணெய் அவர் திருடுறாரு, அதை ஒரு பெரிய லீலையாக நம்ம பாக்குறோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ராசலீலை நடக்கும்போது ஒரு கோபியும் நினைச்சுப்பாங்க, கொஞ்சம் அகங்காரம் வருவாங்க. கிருஷ்ணர் என் கூட தான் வந்து நடனம் ஆடுறாரு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க. நினைச்ச ஒரு மாத்திரத்துல பகவான் அங்க இருந்து காணாம போயிடுறாரு. போன உடனே அவங்களுக்கு எல்லாம் பித்து பிடிக்குது. பிடிச்ச உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பகவானுடைய அத்துணை லீலைகளையும் வந்து என்ன பண்றாங்களா அங்க வந்து எக்ஸிபிட் பண்றாங்க. பூதனாவதமாக இருக்கட்டும், இல்ல வந்து அவர் வெண்ணெய் திருடுறதாக இருக்கட்டும், மாத்தி மாத்தி அவங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி செஞ்சார், அந்த மாதிரி செஞ்சாருன்ட்டு அதுல வந்து அத வந்து நடிச்சு காட்டுறாங்க ஒவ்வொருத்தருக்கும். அந்த அளவுக்கு அவங்க வந்து பகவான் மேல அப்படி ஒரு உயர்ந்த நிலையில இருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா, அதீதமான அன்பு இருந்தால் மட்டும்தான். அனன்ய பக்தி, கலப்படமற்ற அந்த பக்தி, எதையும் பகவான் கிட்ட எதிர்பார்க்கறது இல்ல. கோபியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூடி இருக்கும்போது அவங்களுக்குள்ள பேசிக்குவாங்களாம், இந்த பிரம்ம தேவருக்கு கொஞ்சம் கூட ஞானமே இல்லை அப்படின்னு. ஆமா ஆமா, ஏன் இந்த மாதிரி ஒரு இமையை கொடுத்திருக்காரு, நம்ம எப்பவும் அந்த இமை இருக்கிறதுனால என்ன ஆகுது, நம்மளே அறியாம அந்த இமை வந்து மூடிடுது. நான் வந்து கிருஷ்ணர் அப்படியே பார்த்துட்டே இருக்கணும், ஆனா இந்த இமை இருக்கிறதுனால என்ன ஆயிடுது, அவரை பார்க்க முடியாம போயிடுது. சோ அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அவர்கிட்ட அவருடைய லீலைகள்ல எல்லாமே இருக்கு. நகைச்சுவை இருக்கு, பொழுதுபோக்கான விஷயங்கள் இருக்கு. எப்படி வந்து பக்தனை வந்து காப்பாத்துறாருன்றது இருக்கு. சோ கிருஷ்ண அவதாரம் வந்து அனைத்தும் கலந்த ஒரு கிரகஸ்தன் எப்படி வாழணும், எப்படி கருணையோட இருக்கணும், எப்படி ஜீவகாருண்யம் பண்ணணும். அவர் வந்து சாரதியாக வந்துட்டார், ஆனா அந்த குதிரைக்கு வந்து அந்த டைம்ல என்ன கொடுக்கணுமோ அது கரெக்டா அவர் வந்து பண்ணுவார். அதுக்கு வந்து இளைப்பாறுவதாக இருக்கட்டும், அதுக்கு கொடுக்க வேண்டிய உணவு தண்ணி எதா இருக்கட்டும். சோ என்ன ஒரு 1008 மனைவிமார்கள் 16,108 மனைவிமார்கள் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அரண்மனை கட்டி கொடுக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன கதாபாத்திரம் எடுக்கிறாரோ பகவான் அதை அப்படியே வந்து ரெசிப்ரோகேட் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பகவானுடைய புகழ் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. சோ பக்தர்கள் வந்து பகவானுடைய அந்த நாம ரூப குண லீலைகளை புகழ்ந்து பேசுறதுனால அவங்க வந்து இன்பத்தில் திளைத்திருக்கின்றார்கள். ஆனா பக்தியில பயிற்சி பண்ணாதவங்க கிட்ட அது வந்து சாத்தியம் இல்லை. கிருஷ்ணருடைய லீலைகளால அவங்க ஈர்க்கப்படுவதே இல்லை. சோ பக்தி என்பது மிக முக்கியமான ஒன்று. பக்தியில இருந்தாதான், அவருடைய அந்த கிருஷ்ண உணர்வில் இருந்தாதான் அவருடைய லீலைகள் வந்து சுவைக்கும். அப்படி இருந்தாதான் நான் வந்து மரணிக்கும் தருவாயில நம்ம சொல்றோம், பகவான் சொல்லியிருக்காரு, அப்போதைக்கு இப்போதைக்கே சொல்லி வைத்தேன் அப்படின்னு. மாதாஜி முந்தின கிளாஸ்ல எடுத்தாங்க, உண்மை. ஆனா நான் சொல்லணும் இல்லையா? சோ பகவானை நினைக்கணும். இப்ப நம்ம வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லுன்னு சொன்னா கூட நிறைய பேர் அடமெண்டா அதுக்காகவே சொல்லாமே இருப்பாங்க.
அவங்களோட தலைவிதி அவ்வளவுதான் நம்ம நினைச்சுக்க வேண்டியதான் இல்லையா? சோ எப்படி அந்த பக்தியில பயிற்சி பண்றவங்களால மட்டும்தான் பகவானுடைய அந்த லீலைகளை உணர முடியும், அதை அனுபவிக்க முடியும். இல்லாதவங்களுக்கு இல்ல அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த சேவகர் மனநிலை என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். 3 நிலைகள்ல பகவானை வழிபடலாம். எல்லாமே அங்க பாத்தீங்கன்னா அந்த உறவு முறைகள்ல அவங்க இருக்காங்க. பக்தர்களுக்கு இந்த பௌதிகமான விஷயங்கள்ல இன்பம் கிடையாது. ஆனா ஆன்மீக உலகத்துல அங்கதான் உண்மையான ரசம் இருக்கின்றது. அங்கதான் உண்மையான உறவு இருக்கு. இங்க இருக்க உறவு முறைகள் உண்மைன்னு நம்ம நினைக்கிறோமா? எத்தனை பேர் இருக்கோம்? நம்ம 17 பேர் இருக்கோம். 3 பேர் போயாச்சு. ஓகே, நம்மளும் டிஃப்ரெண்ட் ஆசிரமத்துல இருக்கிறவங்களா இருக்கலாம். மேக்சிமம் கிரகஸ்த வாழ்க்கையில இருக்கவங்க. நம்மளோட லைஃப்ல எத்தனையோ விஷயங்கள் வந்திருக்கலாம், உறவுமுறை இருந்திருக்கலாம். அது எல்லாமே உண்மையா இருந்திருக்கு நம்ம சொல்ல முடியுமா? எல்லாரும் டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ல இருக்கோம் இல்லையா? அது கணவன் மனைவியோட உறவாக இருக்கட்டும், இல்ல குழந்தை அம்மாவோட உறவா இருக்கலாம், இல்ல அப்பா அம்மாவோட உறவா இருக்கலாம், அண்ணன் தம்பியோட உறவா இருக்கலாம். அது எல்லாமே எப்பவுமே உண்மையாகவே இருந்திருக்கா? அதுல பொய்மைன்றதே இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சொல்ல முடியாது மாதாஜி. ரொம்ப பிரியமா இருந்தவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்புறம் யாரும் நமக்கு விட்டு இவங்க நம்ம கிட்ட பழகவே மாட்டாங்கன்னு நினைக்கிறவங்க க்ளோஸா வருவாங்க. அதெல்லாம் ரொம்ப டைனமிக்கா இருக்கும். ரொம்ப டைனமிக்கா இருக்கும். தாயோட அன்பு மட்டும் கொஞ்சம் அது குழந்தை பருவமா இருக்கிறப்ப மட்டும்தான். அதுக்கப்புறம் எக்ஸ்பெக்டேஷன் வந்துடும் அவங்களுக்கும். அது உண்மை ஆக்சுவலா. ஏன்னா அதுதான் சுபாவம். இந்த கலியுகத்தோட சுபாவம், நம்மளோட சுபாவமும் அதுதான். ஜீவாத்மாவோட சுபாவம். உறவுகள் மேல பற்று வைக்க கூடாது மாதாஜி. உறவுகள் மேல பற்று ஈஸியா சொல்லிடுறோம். ஆனா நம்மளால பண்ணாம இருக்க முடியல. கஷ்டம். அது பெரிய கஷ்டம் தான், இல்லன்னு சொல்ல. துன்பம் தான் அது. ஆமா, நமக்கு தெரிஞ்சாலும் தெரியும் இந்த நம்ம பையன் நம்ம சொல்றதை கேட்கலன்னு தெரியுது. ஆனாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? கஷ்டம் வரும்போது நம்ம அங்க நிக்கிற மாதிரி இருக்கும். அவங்க நம்ம மேல நம்ம எவ்வளவு அன்பு வச்சிருக்கோமோ அது திருப்பி நமக்கு கிடைக்கலன்னு தெரியும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? அத நம்ம நினைச்சுக்குவோம். ஆனா பகவான் அப்படி இல்ல. நம்மளை விட்டுட்டாரு. இருந்தாலும் அவர் யோசிச்சுட்டே இருக்காரு, எப்படி என்னோட குழந்தைய திருப்பி வாங்கிக்கிறது. அப்ப பக்தர்களையும் ஆச்சாரியர்களையும் அனுப்புறாரு. அவங்க மூலமாக நம்ம ஏன் இப்ப இப்படி என்னென்னோ விஷயங்கள் நமக்கு லைஃப்ல நடக்கலாம் இல்லையா? ஏன் இப்ப நம்ம கூடியிருக்கோம்? அப்ப இதுல நம்ம அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஏதாவது ஒரு சமயத்துல அது நம்ம மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். ஓகே, பகவானுக்கு நம்ம பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்னு. சோ யாராவது ஒருத்தர் மூலமாக பகவான் கருணையோட நம்மள மீண்டும் பக்தி தொண்டு செய்து இதெல்லாம் மாயை, இதுல இருந்து வெளியில வான்றத நமக்கு உணர்த்திட்டே இருப்பார். அப்ப நம்ம அதுதான் நம்மளுடைய பிரபுபாதர் ரொம்ப கருணையோட இந்த இதை கொடுத்திருக்காரு இல்லையா? சோ ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டுமே செய்யக்கூடிய பக்தியை உலகத்துக்கு irrespective ஆஃப் தி ஜெண்டர், irrespective ஆஃப் தி ஜியோகிராபிக்கல் திங், இந்த கண்ட்ரில மட்டும்தான் இருக்கு. அதெல்லாம் தாண்டி மொழிய புரிஞ்சுக்கவே முடியாத ஒரு மொழியில கூட நம்ம இப்ப எல்லா கண்ட்ரிலயுமே நம்மளுடைய இயக்கம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வேர்ல்டு வைடு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. சோ அந்த அளவுக்கு இது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா பக்தர்கள் பகவானுடைய கருணையின் ஒரு அங்கமாக நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அந்த ஆன்மீக உலகத்துலதான் உண்மையான ரசம் இருக்கின்றது, உண்மையான சுவை இருக்கின்றது. இந்த பௌதிக உலகத்துல எல்லாம் அது உண்மை கிடையாது. அது நம்ம எல்லாருமே உணர்ந்திருப்போம் ஒரு காலகட்டத்துல. சோ ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? இதுதான் நிரந்தரம்னு நினைச்சிட்டு இதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமே, அது ஒரு முட்டாள்தனம். சோ அந்த அறிவாளி ஞானம் உள்ளவர்கள் இந்த பௌதிக உலக விட்டு ஆன்மீக லோகத்துக்கு போகணும்னு நினைக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சதா சர்வ காலமும் பக்தி தொண்டுல ஈடுபடணும். அதுக்குதான் பிரபுபாதர் நமக்கு முதல்ல கொடுத்திருக்கிறது பகவானுடைய நாம உச்சாரணம். நித்தியமாக நம்ம பகவானுடைய சேவையில ஈடுபடும் போது அந்த பக்தி தொண்டுல கிடைக்கின்ற இன்பம் நித்தியமான ஒன்று இல்லையா? சோ இந்த உடல் நம்ம நினைச்சுக்கிறோம் இது இப்ப நம்ம ஃபீமேலா இருக்கோம். நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம கதை படிக்கும்போது தெரியும், தன்னுடைய மனைவியை பத்தியே நினைச்சிட்டே இருந்ததுனால அந்த அரசன் அடுத்த பிறவில பெண்ணா பிறக்கின்றார். சோ நம்ம எல்லாமே புருஷர்கள், ஆண்கள் எல்லாம் புருஷர்கள் நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி அது உண்மை அல்ல. எல்லாருமே அனுபவிக்கப்படுபவர்கள். சோ பகவானே நித்தியமான புருஷர் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடிகின்றது. சோ அந்த பௌதீகமான சேவைகள் எல்லாம் தற்காலிகமான ஒன்று. அதான் நம்ம 2 விதமான சேவை பண்றோம். ஒண்ணு மாயைக்கு சேவை பண்ணணும், அப்படி இல்லைன்னா கிருஷ்ணருக்கு சேவை. அதற்காக நம்ம இருக்கிற அந்த ஃபேமிலி இதெல்லாம் நம்ம விட்டுட்டு நான் கிருஷ்ணருக்கு சேவை பண்ண போறேன்னு இல்ல, அதை சொல்லவே இல்லை கிருஷ்ணர்.
நீ இதுல அதீதமான ஈடுபாடு கொண்டு போயிடாத அப்படின்றதான் சொல்றார். அந்த கிருஷ்ண உணர்வுல உன்னுடைய கடமையே செய் அப்படின்னு. இந்த குடும்பமும் பகவானுடைய கருணையால் நமக்கு கிடைச்சிருக்கு. அதோட சேர்ந்து எப்படி பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்றதான் நம்ம பார்க்கணும். திருதராஷ்டிரர் மாதிரி தன்னுடைய மகன் செய்வதெல்லாம் கரெக்ட். ஏன் அப்படின்னாக்கா அந்த மகன் மேல இருந்த அந்த பாசம் அவரை கண்மறைத்து விட்டது. தர்மம் எது அதர்மம் எதுன்னு அவரால் சொல்ல முடியல அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஓகே, 5 விதமான ரசங்களை பார்த்தாச்சு. பகவான் எவ்வாறு அடுத்த பேராகிராஃப் வாசிட்டோமா? பகவானே பிரதம ஆத்மாவானவர், அவரே பரமாத்மா அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடிகின்றது. வேற என்ன? அவர் இந்த அடுத்த கேள்வி வரலாம். ஐ திங்க் இங்கதான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் எப்படி ஆன்மீக லோகத்துல இருந்தா எப்படி இந்த லோகத்துல இருப்பாரு அப்படின்றதையும் கேள்வி இங்கதானே இருக்கு. வாசிங்க பிரபு, அடுத்த பேராகிராஃப். டைம் என்ன பாரு. ஓஹோ, யாராவது வாசிக்கிறீங்களா? வாசிங்க. இறை உணர்விற்கான இந்த வழிமுறை ஒரு மாபெரும் விஞ்ஞானமாகும். கரெக்டா மத்தஜி? கரெக்ட். ஓகே மத்தஜி. இறை உணர்விற்கான இந்த வழிமுறை ஒரு மாபெரும் விஞ்ஞானமாகும். பௌதிகமயமான சாங்கிய யோகிகளால் பௌதிக படைப்பின் 24 மூலகங்களை பற்றி ஆராய்ந்து தியானிக்க மட்டுமே முடியும். அவர்களிடையே புருஷன் எனப்படும் பகவானை பற்றி மிகவும் குறைவான தகவல்களே உள்ளன. அருவவாதத்தில் ஈடுபடும் ஆன்மீகவாதிகளோ பிரம்மஜோதியின் பிரகாசமான ஒளியினால் குழம்பியுள்ளனர். பரம்பொருளை ஒருவன் முழுமையாக காண விரும்பினால் 24 பௌதிக மூலகங்களையும் பிரகாசமான பிரம்மஜோதியை ஊடுருவி அவற்றிற்கு அப்பால் செல்ல வேண்டும். இரண்மய பாத்திர எனப்படும் பகவானுடைய பிரகாசமான திரையை விளக்கும்படி பிரார்த்திக்கும் வழியை ஸ்ரீ ஈசோபனிஷத் சுட்டிக்காட்டுகிறது. இத்திரை அகற்றப்பட்டு பரமபுருஷ பகவானின் உண்மையான திருமுகம் தரிசிக்கப்படாவிடில் பரம்பொருளை பற்றிய உண்மையான உணர்வினை ஒருபோதும் அடைய முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. சோ பகவான் முழுமையாக எல்லாத்திலும் நுழைகின்றார் அந்த பௌதிகமான விஷயங்கள்ல. அதை மட்டுமல்ல, அதில் நுழைந்து அதை பராமரிக்கவும் செய்கின்றார். படைக்கிறது, பராமரிக்கிறது, அதை அழிப்பது அனைத்துமே அவருடைய டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் சக்திகள் மூலமாக தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ 3 குண அவதாரங்கள் பார்த்தோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். படைக்கப்பட்ட அனைத்து சிருஷ்டியும் இந்த 3 குணங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்துல இருக்கும். சோ அதோட அதிபதியும் யாரு அப்படின்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ பகவான் எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்கின்றார். அவர் தூணிலும் இருக்கின்றார், துரும்பிலும் இருக்கின்றார். எக்ஸாம்பிள் தான் நம்ம நரசிம்ம அவதாரம் பார்த்தோம். அவர் எல்லையற்றவர், அநாதி. அவருக்குன்னு எது ஒரு இது கிடையாது. அவர் ஆத்மராமர், தனக்கு ஸ்வராட், சுதந்திரமானவர், தன்னில் திருப்தி உற்றவர். மற்றவங்க யாராவது செய்யணும்ன்ற இது அவருக்கு கிடையாது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா பக்தர்களுக்காக அவர் மிகவும் கட்டுப்படுகின்றார் இல்லையா? நம்மளுடைய இந்த ஆழ்வாரத பார்த்தோம். கனிக்குன்றன் போகின்றான், நீ உன்னோட பாய சுருட்டிக்கோணும்னா பகவான் அவர் சொன்னதுபடி கேட்டுட்டு போறார் அவர் கூடவே. அதனாலதான் பகவான் சொல்றார், முக்தி கூட கொடுத்துடுறேன்பா, எனக்கு பக்தி கொடுக்கணும்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு. ஏன்னா பக்தி கொடுத்தா நமக்கு கட்டுப்பட்டுடுறார் பகவான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இந்த ஆன்மீக மற்றும் பௌதீக லோகம் இரண்டையும் கட்டுப்படுத்துபவர் பகவான். சோ இந்த லோகம் துக்காலயம் அசாஸ்வதம், துக்கங்கள் நிறைந்தது, நிரந்தரமற்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு ஒரே ஒரு வழி, சாவி என்ன அப்படின்னாக்கா இந்த பக்தி தொண்டு. அத நம்ம பக்தர்களோட சங்கத்துல நம்ம இருந்து அதை கற்றுக்கொள்ள வேண்டும். சோ அவருடைய சக்தி தான் ரொம்ப ஆச்சரியமானது. பகவானுடைய சக்தி அச்சிந்திய சக்தி, அச்சிந்தியமான ஒன்று பகவானுடைய இது. அவரை படைக்கிறார். எப்படி சிலந்தி தன்னுடைய வலையை பின்னுகின்றது, அதுவே அதை திருப்பி அழிச்சிடும். அது போல அவர் சிருஷ்டி பண்றார். அந்த காலம் முடிஞ்ச உடனே எல்லாம் அவ்வியக்தமா அவருக்குள்ள போய் அடங்கிடுது இல்லையா? அது புரிந்து கொள்வது மிகவும் கடினம். ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கு அப்படின்னு. எத்தனை பிரபஞ்சங்கள் இருக்கு, எப்படி இந்த சூரியன் கரெக்டா அதோட இதுல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுல இருந்து ஏதாவது ஒரு துகள் இன்னும் சொல்லிட்டே இருக்காங்க. தினமும் நம்ம ஏதாவது ஒரு இது இன்னும் கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒண்ணு இருக்கு. ஏதோ ஒரு எரிகள் வருது, இது வருது, அது வருதுன்னு. சோ நிறைய விஷயங்களை இது பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்மளுடைய சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கின்றார் பகவான் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. எது உயர்ந்த ஞானம் அப்படின்னாக்கா பகவத் ஞானம்.
பகவானை பற்றின அந்த ஞானம் தான் வந்து உயர்ந்த ஞானம். அது எல்லோருக்கும் அமைவது கிடையாது. இப்ப நம்ம வந்து நிறைய பேர்கிட்ட சொல்றோம், ஆனாலும் அது எவ்வளவு தூரம் அவங்க எடுத்துக்கிறாங்கன்றது வந்து அவங்களுடைய கர்ம வினைகளை பொறுத்தும் பகவானுடைய கருணையை பொறுத்தும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அனைத்தையும் வந்து பகவான் கட்டுப்படுத்துறார். சாங்கிய யோகிகள் கிருஷ்ணரை அறிவதே உயர்ந்த யோகம். நம்ம வந்து 18 அத்தியாயம் பாக்குறோம் பகவத்கீதையில. அத்துணை அத்தியாயத்திலையும் வந்து பக்தி தொண்டை தான் அவர் பிரதானமா சொல்றார். கர்மயோகம்னா என்ன அப்படின்னாக்கா அந்த செயலை பயன்படுத்தி அந்த கர்மத்தை எப்படி நான் பக்தியாக மாற்றுவது, அதுதான் வந்து பக்தி யோகம். அதுதான் வந்து உண்மையான கர்மயோகம்ன்றார். ஞான யோகம்னு சொல்றார். எந்த ஒரு ஞானம் எனக்கு பகவானை எனக்கு வெளிப்படுத்துகின்றதோ உணர்த்துகின்றதோ அதுதான் வந்து உயர்ந்த ஞானம்னு சொல்றார். சோ பகவத் உணர்வு அதுதான் வந்து உயர்ந்த ஞானம். சாங்கிய யோகிகள் வந்து கிருஷ்ணரை அறிவதே வந்து உயர்ந்த யோகம். சோ பிரம்மஜோதி என்பதால் தன்னை மூடிக்கொண்டு இருக்கின்றார். சோ பகவான் வந்து பிரம்மஜோதின்ற ஒரு மாயையின் மூலமாக தன்னை மூடிக்கொண்டிருக்கின்றார். பக்தர்கள் அந்த பிரம்மஜோதியில இரண்டரை கலக்கணும்னு விரும்பல. 5 விதமான முக்திகள் இருக்கு, அதுவும் அவங்க விரும்பல. அவங்க பக்தர்கள் கேட்பதெல்லாம் வந்து விமுக்தி. உங்களுக்கு நான் எப்படி வந்து பக்தி தோண்டு செய்யணும் அப்படின்றதான் அவங்க விரும்புறாங்க. 3 விதமான புருஷ அவதாரம் பார்த்தோம். மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாய் விஷ்ணு, சிரோதகசாய் விஷ்ணு. சோ சிரோதகசாய் விஷ்ணு என்ன, அவரு சிரோதகசாய் விஷ்ணு இருப்பதை உணர்வது இருக்கு இல்லையா, அப்படி உணர்ந்தவங்களே வந்து முக்தி அடைகின்றார்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. யார் ஒருத்தவங்க சிரோதகசாய் விஷ்ணு இருக்கிறாரு அப்படின்றதை அறிந்து கொண்டிருக்கின்றார்களோ அவங்க அப்படி இருக்காரு அப்படின்னு நம்புறாங்க இல்லையா, அவங்களே வந்து முக்தி அடைகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. சோ நமக்கு வந்து இந்த ஞானத்தை புரிந்து கொள்வது வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்ல. விஷ்ணு தத்துவம், பகவான் வந்து இந்த ரூபத்துல இருக்காரு அப்படின்றத புரிந்து கொள்வது விஷ்ணு தத்துவம். சோ இதெல்லாம் வந்து பிரபுபாதர் மூலமாக நமக்கு அந்த கருணையோட கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பகவானே வந்து அனைத்து அடுத்ததுல வந்து பேராகிராஃப்ல பாத்தீங்கன்னா அவரே வந்து அனைத்து பிரபஞ்ச தோற்றத்திற்கும் வந்து மூலம் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. சோ நாராயணர் பிறப்பிற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எண்ணற்ற பிரபஞ்சங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றது. நிச்சயம் நம்ம பார்த்தோம். நம்மளுடைய அந்த ஒரு நிமிஷம் சோ எண்ணற்ற பிரபஞ்சங்கள் எப்படி தோன்றுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிரம்மதேவர்களை பார்க்கலாம். 4 தலை, 8 தலை, 32 தலை அப்படின்றதெல்லாம் நம்மள பார்க்க முடிகின்றது. சோ பகவானுடைய படைப்பை தெரிந்து கொள்வதால் மீண்டும் இந்த பௌதிக பிறப்பை நாம் எடுக்க போவதில்லை. ஏன்னா அவர் சொல்றார், என்னுடைய அந்த லீலைகள் அனைத்தும் திவ்யமானதுன்றது எவன் ஒருவன் உணர்கின்றானோ அவன் மீண்டும் இந்த பௌதிக உலகில் பிறக்கிறது இல்லை அப்படின்றத பகவத்கீதையில நம்ம இங்க பார்க்க முடிகின்றது இல்லையா. சோ நம்ம வந்து நம்ம அனுபவிக்கணும்னு நினைச்சதுனாலதான் பகவான் கிருஷ்ணரோட கருணையால இந்த லோகம் கிடைச்சிருக்கு. சோ நம்ம அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னாக்கா, நான் ஒரு ஜீவாத்மா, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது மட்டும்தான் என்னோட கடமைன்றதை உணர்ந்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த இதுல இருந்து நாம விடுதலை பெற்று விடுவோம். மீண்டும் இந்த பௌதிக லோகத்துல பிறக்கிறது இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. சோ அதனாலதான் இங்க வந்து என்னன்னு வேண்டோம், உங்களை மறைத்து கொண்டு நீங்களே ஒரு மாயில பிணைஞ்சிருக்கீங்க இல்லையா, அந்த பிரம்ம ஜோதியில இருந்து விலக்கி வாங்க அதனால நாங்க வந்து உங்களிடம் சரணடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த பிரம்ம ஜோதியை கடந்து வந்தால்தான் நாம வந்து அதுக்கு மேல இருக்கக்கூடிய பகவானை பார்க்க முடியும். சோ அவருடைய திருப்பாதத்துல இருந்து தொடங்குறது தான் வந்து இந்த பிரம்மஜோதியுடைய ஒளிக்கற்றைகள். சோ பிரம்மஜோதியில கலக்கிறதுன்றது வந்து பூரணம் கிடையாது. அதையும் தாண்டி உயர்ந்து இருக்கிற சச்சிதானந்த ரூபமான பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுதான் வந்து உயர்ந்த நிலை அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ கிருஷ்ணரை சரணடைய வேண்டும் என்பதை நாம வந்து தீவிரமாக வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ பகவானுக்கு வந்து போட்டியாளர்கள் என்று யாருமே கிடையாது. பக்தி தொண்டில் நாம் வந்து ஈடுபட வேண்டும். சோ அவருடைய மொத்த பிரபஞ்சமும் நம்ம பாக்குறோம். ஸ்ரீமத் பாகவத்துல படிக்கும்போது இந்த பிரபஞ்ச தோற்றம் எல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம பார்த்தோம். இந்த ரோமத்துல இருந்து ஒரு பிரபஞ்சம் தோன்றுகின்றது. அதெல்லாம் எப்படின்னாக்கா சங்கர்ஷ்ணர் அந்த அனந்த சேஷரோட தலையில ஒரு கடுகு மாதிரி அந்த பிரபஞ்சம் முழுவதும். அப்ப நம்ம நினைச்சிருக்கோமே நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, நம்ம இந்த நிலையில இருக்கோம், அதெல்லாம் என்ன ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலா ஒரு மாயில நம்ம அகப்பட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த அனந்த சேஷர் வந்து ஒரு தீச்சுவாலை, அந்த தீயினால கக்கி அந்த கடுகு மாதிரி இருக்க பிரபஞ்சத்தை ஒழிக்க பாக்குறாராம். ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னாக்கா,
எதற்கு இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் பாவம் இங்க வந்து கஷ்டப்படணும், அதனால இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு அவர் வந்து ஒழிக்க பாக்குறாராம். சோ இதை வந்து நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகின்றது. அதனால ஜீவராசி என்ன பண்ணணும், பக்தி தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். மனித சரீரம் வந்து ரொம்ப பொக்கிஷமான ஒன்று. சோ அதை வந்து நம்ம பக்தி தொண்டில் உபயோகப்படுத்த வேண்டும். கிருஷ்ணரை எப்பொழுதும் மறக்க கூடாது, கிருஷ்ணரை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்ன்றத சொல்றாரு. ரிமெம்பர், ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, டோன்ட் ஃபர்கெட் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரபுபாத். சோ நாம அதை எப்பொழுதும் நினைவில் கொண்டு பக்தி தொண்டு செய்ய வேண்டும். பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யற இடத்துல பயம் இருக்காது, பயம் இருக்கும் இடத்துல கிருஷ்ணர் இருக்க மாட்டார் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ பரமபுருஷ பகவானாக இருந்தாலும் பகவான் பக்தனுக்கு கட்டுப்பட்டவர். அவரை கட்டுப்படுத்துறதுன்னு எதுவுமே கிடையாது. யசோதம்மாவும் பகவானை துரத்தின்னு போறாங்க, ஆனா பகவானை வந்து அவங்களால கட்டி போட முடியல. அவங்க கிட்ட அத்தனை லட்சம் கணக்கான பசுக்கள் இருந்தாலும் அந்த கயிறுகள் எல்லாம் கொண்டு வந்து பகவானை வந்து உரல்ல கட்ட ட்ரை பண்றாங்க, முடியல. அதை பார்த்து அவங்க வந்து ஐயோ என் குழந்தைக்கு வேற ஏதாவது ஆயிடுச்சா, பிறந்ததுல இருந்து ஏதாச்சும் ஒரு திருஷ்டி பட்டுட்டே இருக்கேன்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. உடனே பகவான் பாக்குறாரு, அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம், என்ன பண்றாங்க, அவங்களே வந்து அந்த கயிறை எடுத்து கட்டிக்கிறாங்கன்னு பாக்கலாம். சோ பகவானை கட்டுப்படுத்துற எதுவுமே இல்லை, ஆனா அவரே வந்து பக்தனுடைய அன்புல வந்து கட்டுப்படுறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ நம்ம வந்து இந்த பௌதீக சிக்கல்கள்ல மாட்டின்னு இருக்கோம். இது வந்து நிரந்தரமற்ற ஒன்று. ஆன்மீகமான விஷயம்தான் வந்து உண்மையான ஆனந்தம். இது வந்து எப்படி ஒரு கனவு, நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு வரும்போது அது உண்மையாலுமே ஒரு புலி வந்து நம்ம துரத்துதுன்னா எப்படி ஓடுறோம் அந்த கனவுல, உண்மையாலுமே ஓடுறோம் இல்லையா? சோ அதுக்கப்புறம் முழிச்சு பார்த்தாலும் தெரியுது, ஆஹா கனவுதான் கண்டிருக்கேன் நானு. அது போல இந்த பௌதீக லோகத்துல இருக்கிறது எல்லாமே வந்து மாயை. அதுதான் உண்மைன்னு நம்ம நினைச்சிருந்தா அது வந்து நம்மளை விட முட்டாள் யாருமே இல்லை அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அந்த மாயையில இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு ஒரே வழி என்ன, பிரபுபாதர் ரொம்ப அழகா நமக்கு கொடுத்திருக்கார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ பகவானுடைய திருநாம உச்சாடனம் பக்தி தொண்டு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ மரணிக்கும் தருவாயிலையும் பகவானை அவனொருவன் நினைக்கின்றானோ அவன் வந்து என்னுடைய இடத்திற்கு வருகின்றான், நித்தியமான இடத்துக்கு வருகின்றான்றத பகவான் சொல்றார். அது போல நாம மறந்தாலும் வந்து பகவான் நம்ம ரொம்ப கருணையானவர், நம்மள மறக்கிறது இல்லை. அதனாலதான் நமக்கு வந்து பக்தர்கள் மூலமாகவும் 5 விஷயங்களை நம்ம வந்து பண்ணினா நம்ம வந்து எப்பவும் மறக்க மாட்டோம். பக்தர்களோட சங்கத்துல இருந்து சாஸ்திரங்களை படிக்கிறது, நாம உச்சாடனம், பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை மட்டுமே எடுத்துக்கொள்வது, சாஸ்திரம் படிப்பது, அது போல இந்த புனித இடங்களுக்கு பக்கத்துல வசிப்பது, இதெல்லாம் வந்து 5 விதமான விஷயங்கள். அது நமக்கு சாத்தியம் இல்லையே, புனித இடம் ஒரு இடம், நம்ம இருக்கிற இடத்த புனிதமாக மாத்திர வேண்டாம். பிரபுபாதர் சொல்லியிருக்காரு, விருந்தாவனம் நம்ம எங்க இருக்கோமோ அதை விருந்தாவனமா மாத்தினோம். என்ன பண்ணணும், நம்ம வீட்லயும் துளசி வச்சுக்கலாம். நம்மளும் அதே எப்படி டெம்பிள்ல என்ன ஃபாலோ பண்றோமோ அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். என்கிட்ட விக்கிரகம் இல்லை, வேண்டாம், போட்டோ இருந்தா போதும். விக்கிரக வழிபாடு எல்லாருக்கும் சொல்வது கிடையாது. பிராமண தீட்சை எடுத்து குரு கொடுத்தாதான் அந்த விக்கிரக வழிபாடு நம்ம ஆரம்பிக்கணும். ஒரு போட்டோ வச்சுட்டு நம்ம வந்து பகவானுக்கு பக்தி செய்தா போதும். சோ இதுதான் 15வது மந்திரத்தோட கருத்து. நம்ம வந்து படிக்கல, மத்த இதெல்லாம் நீங்க படிச்சுக்கோங்க. 10 நாள் ஆயிடுச்சு. இல்ல யாராவது குயிக்கா படிக்க முடியுமா? இன்னும் ஒரு 5 நிமிஷம் சேர்ந்திருந்தா வாசிக்கிறீங்களா? யாராவது இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்களோடது எக்கோ அடிக்குது மாதாஜி. நீங்க வாசிச்சிட்டீங்கல்ல, வேற யாராவது வாசிக்கிறீங்களா? என்ன இருக்கீங்களா எல்லாரும்? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இவ்வளவு நேரம் நம்ம டிஸ்கஸ் பண்ணல. எல்லாரும் இருக்கோம் மாதாஜி, இருக்கோம் மாதாஜி. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இல்ல ஏதாவது பகிர்தல்? சரி, ஓகே. அப்ப எந்த ஒரு டவுட்டும் இல்ல அப்படின்னாக்கா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். அடுத்த வாரம் நம்ம வந்து 16வது மந்திரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஐ திங்க் மாதாஜி பேர் நான் மறந்துட்டேன். ரீசெண்டா வந்து ஜாயின் பண்ணீங்க இல்லையா, சிவகாமி மாதாஜியா யாரோ ஒருத்தவங்க வந்து ஜாயின் பண்ணிட்டு நான் நிறைய கிளாஸ் மிஸ் பண்ணிட்டேன்னு கவலைப்பட வேண்டாம். இப்ப நம்ம 19 மந்திரங்கள் தான் இருக்கு. முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபுல்லா நம்ம வந்து ரிவிஷன் வைப்போம். அதுக்காக திருப்பி கிளாஸ் கிடையாது. ஒரு மந்திரத்திலயும் என்ன எசன்ஸ் இருக்கோ அதை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். சோ அப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு புரிதல் இருக்கும். சரிங்களா? இப்ப தேர்ட் லெவல் யாராவது எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்க அவங்களோட லிங்க் எடுத்துட்டு அங்கேயும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம், உங்களோட டைம்க்கு ஏத்த மாதிரி. சரிங்களா?
ஏதாவது டவுட் இருக்குங்களா? டவுட் இல்லைன்னா நம்ம வந்து வைண்ட் அப் பண்ணிக்கலாம். வாஞ்ச மாதாஜி இப்ப கல்பத்தரு இந்த சொல்லுங்க. 15வது மந்திரத்துல இன்னும் நம்ம வந்து 3 பக்கம் படிக்க வேண்டியது இருக்கு மாதாஜி. 3 பக்கம் படிக்க வேண்டியிருக்கு, படிச்சுக்கோங்க. சாஃப்ட் காப்பி ஷேர் பண்ணியாச்சு. ஆனா அதோட சாரம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. 10:05 ஆயிடுச்சு இல்லையா? 10:06 ஆயிடுச்சு. அதனால சாரம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. படிக்கிறது நீங்க படிச்சுக்கோங்க. ஓகே ஓகே. சாஃப்ட் காப்பி நம்ம ஆல்ரெடி குரூப்ல ஷேர் பண்ணிருக்கோம். இல்லாதவங்க வேணா திருப்பி சொல்லுங்க, நம்ம வந்து திருப்பி ஷேர் பண்ணலாம் குரூப்ல. மத்தவங்க புத்தகம் வச்சிருக்கீங்க, அதனால இது பண்ணிக்கோங்க. நாளைக்கு காலையில பாகவதம் கிளாஸ்க்கு வந்துருங்க 5:30க்கு. 1.1.15 படிச்சுட்டு வாங்க. ஏதாவது டவுட்ஸ் இல்ல ஏதாவது உங்களோட புரிதல் இருந்தாலும் நீங்க படிச்சுட்டு வாங்க. நம்ம நாளைக்கு காலையில பார்க்கலாம் கிளாஸ். சரிங்களா? वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। गौरव प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம் நம்மளுடைய பாகவதம் கிளாஸ்ல. சரிங்களா? அது போல நம்மளோட லிங்க் ஓபன் ஆயிருக்கும். இதே லிங்க் காலையில 3 மணில இருந்து ஓபன் ஆயிருக்கும். யாரெல்லாம் ஜாயின் பண்ணி சாண்டிங் முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணணும்னா ஜாயின் பண்ணி பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு வைண்ட் அப் பண்ணிருக்கீங்களா பிரபு? நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன் பிரபு. ஓகே. 10 ஆயிடுத்து. 7. ஓகே சரி நம்ம இது பண்ணிக்கலாம். வைண்ட் அப்